கமலாபுரம் கிராமத்துல இருக்கிற ராஜன் காட்டுல விறகு வெட்டு வாழ்ந்துட்டு வந்தான். 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இறந்ததுனால அம்மா சுபத்ரா என்ன சொல்றாங்களோ அது செஞ்சுட்டு வந்தான். அம்மா சொல் பேச்சு மீற மாட்டான். அடக்கமா இருக்கிற பொண்ணு மருமகளா வரும்போது அதே ஊர்ல இருக்கிற விவசாயி மாறனோட ஒரே ஒரு பொண்ணான சரோஜாவை கொடுத்து கல்யாணம் பண்ணிருப்பாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப அந்யோன்யமா போயிட்டு இருக்கும். 2 பேரும் தினந்தோறும் காட்டுக்கு போவாங்க. அங்க ராஜன் விறகு வெட்டிட்டு இருப்பான். ஆனா சரோஜா காலியான இருக்கிற இடத்துல தோட்டத்தை வளர்த்துட்டு இருப்பான். அந்த செடிக்கு பக்கத்துல ஆத்துல இருக்கிற தண்ணிய ஊத்திட்டு இருப்பான். அப்படின்னு நாட்கள் போய்கிட்டு இருக்கும். சரோஜாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கும். பிறந்த குழந்தைக்கு முழுசா முடியே இருக்காது. அது நினைச்சு சரோஜா ராஜனும் வருத்தப்படுவாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச சுபத்ரா கோபத்தோட, இந்த குழந்தை என் வீட்டுல இருக்கிறதுக்கோ தங்குறதுக்கோ நான் அனுமதிக்க மாட்டேன். அதை கூட்டிட்டு போய் ஆத்துலயோ காட்டுலயோ விட்டுட்டு வாங்க. அத்தை, பெண் குழந்தை பிறந்திருக்கு. மகாலட்சுமி அத்தை, முடி இல்லாததுனால விட்டு வர்றது ரொம்ப பாவம் அத்தை. நான் சொல்றது கேளுங்க. ஏ ராஜனே, நீயும் உன் மனைவியும் இந்த வீட்டுல என் கூட இருக்கணும்னா உங்க பொண்ணு இந்த வீட்டுல இருக்க கூடாது. யோசிச்சு பாருங்க. அம்மா சொன்னதுக்கு எதிர்ப்பு சொல்ல முடியாம பொண்ணு காட்டுல விடுறதுக்கு சம்மதிச்சு 2 பேரும் பொண்ணை கூட்டிட்டு காட்டுக்கு வருவாங்க. சரோஜா அழுதுகிட்டு ஒரு மரத்தடியில வச்சுட்டு அந்த மரத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு, காட்டு தாயி, இனிமே இவளோட பொறுப்பு நீ தான் ஏத்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கும்போது அப்பா அங்க ஒரு தேவைதான் அவங்க முன்னாடி நிற்கும். ராஜனும் சரோஜாவும் 2 பேரும் கூப்பிடுவாங்க. சரோஜா, நீ நட்டு வச்ச செடிகளால இந்த காடு பச்சை பசைன்னு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் உன் கண்ணீரை வரவேத்தேன்னா முடியில்லாம பிறந்த உன்னோட குழந்தைக்கு நான் உன் குழந்தைக்கு தங்க முடிய கொடுக்க போறேன். சந்தோஷமா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த தேவதை குழந்தை தலையில கை வைப்பான். அப்ப அந்த குழந்தை தலையில தங்க முடி வரும். அப்ப சந்தோஷமா ராஜனும் சரோஜா தம்பதிகள் குழந்தையை தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க. காட்டுல நடந்தது சுபத்ரா கிட்ட சொல்லுவாங்க. 3 பேரும் சந்தோஷமா அந்த தங்கமுடி குழந்தைக்கு மீனான்ற பேர் வைப்பாங்க. அப்படி நாட்கள் போக போக மீனா வளர்ந்து பெரியாள் ஆவா. ஒரு நாள் சரோஜாவும் மீனாவும் 2 பேரும் காட்டுல விறகு வெட்ட போவாங்க. அவங்க 2 பேரும் விறகு வெட்டும் போது மோகன், ராஜா அப்படின்ற காட்டு திருடங்க சரோஜா மீனாவையும் பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பின்னிட்டு இருக்கிற மீனாவோட முடி தெரியும். கத்தியால மிரட்டி, இது தங்க முடி தானே? ஆமா, ஆனா நான் இதை கொடுக்க மாட்டேன், எங்களை விட்டுடுங்க. கொடுக்கலன்னா உங்க அம்மாவை கொன்னுடுவோம். நீ உயிர் போனாலும் நீ கொடுக்காதம்மா, இங்கிருந்து ஓடி போயிடு அப்படின்னு சரோஜா சொன்ன உடனே ராஜா சரோஜாவை கத்தியால குத்திடுவான். அப்ப சரோஜா வலியால துடிச்சு கீழே விழுந்துரும். மீனா அழுதுகிட்டே இருக்கும். அப்ப அந்த திருடங்க மீனா முடிக்காக மொட்டை அடிச்சிருவாங்க. சரோஜா அங்கேயே காட்டிலே இறந்துருவான். அப்போ மீனா மொட்டையோட வீட்டுக்கு வருவான். அப்பா கிட்ட நடந்தது சொல்லும். 2 பேரும் காட்டுக்கு வந்து இறந்து போன சரோஜாவை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்போ சில நாட்கள் போக முடியில்லாத காரணத்தினால மீனா எங்கேயும் வெளியில போக மாட்டான். வீட்லயே இருந்துகிட்டு தனக்கு முடியலன்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருப்பான். தற்கொலை பண்ணிக்கலான்னு ஒரு ஆத்துக்கிட்ட வருவான். சரியா அந்த நேரத்துக்கு தன்னோட அம்மா ஆகி வரும். வேண்டாம் மீனா, வேண்டாம், நீ ரொம்ப நல்லவம்மா. இந்த மாதிரியான காரியம் பண்ணாத. முடி இல்லைன்னு என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணும்போது நான் என்ன பண்றது சொல்லுமா? சரிம்மா, நான் உனக்கு தங்க முடிய கொண்டு வந்து தரேன். ஆனா நீ இந்த மாதிரி எல்லாம் காரியம் பண்ணாத, சரியா? சரிங்கம்மா. அம்மாவும் காட்டுல ஒரு இடத்துல இருந்துட்டு திருடங்களுக்காக காத்துட்டு இருப்பான். அவங்க எங்க இருப்பாங்க? அவங்களை பிடிக்கிறதுக்காக யோசிச்சு அவன் மறுபடியும் சரோஜாவா மாறிடுவான். கழுத்துல தங்கம் போட்டுக்கிட்டு காலில் கொலுசு மாட்டிக்கிட்டு அந்த காட்டுல நடந்து போயிட்டே இருக்கும். அந்த கால் கொலுசு சத்தத்துக்கு அந்த திருடங்க சரோஜா கிட்ட வருவாங்க. சரோஜாவை பார்த்து மிரண்டு போயிடுவாங்க. நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன். மணிக்கு என்னோட தங்க முடியை வெட்டிக்கிட்டு ரிட்டர்ன் பண்ணுங்க. அந்த முடியை கொடுத்துருங்க. கொடுக்கலனா சரோஜா பேயா மாறி அவங்க 2 பேருக்கும் அடிக்கும். அந்த வழியை தாங்க முடியாம அந்த தங்க முடியை எங்க ஒழிச்சு வச்சாங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்ப அம்மா பேயா மறந்து தங்க முடியை திருடிட்டு வரும். அங்க அந்த தங்க முடி இருக்கும். அந்த தங்க முடியை எடுத்துக்கிட்டு அரைச்சு பொண்ணுகிட்ட வந்து மீனா கிட்ட கொடுத்து அம்மா பேய் காணாம போயிடுவாங்க. இனிமே அப்பல இருந்து மீனா வந்து தங்க முடி மீனாவா மாறிடும். அப்பாவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரும். ராமண்ணகுடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல சந்திரையா சாரதான்னு 7 கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு அறிவான அப்புறம் நல்ல அழகான மீனான்னு ஒரு பொண்ணு பிறந்தாங்க.
மீனாவை நல்லா படிக்க வச்சா அவ வாழ்க்கையில ரொம்ப புத்திசாலியா இருப்பா. ஆனா அவங்க அப்பா அம்மா கிட்ட பணமே இருக்கல. அவங்க 3 வேளை சாப்பாடு சாப்பிடுறதுக்கே அவங்க 3 பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டியிருந்தது. சந்திரையா கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தாரு. அப்புறம் சாரதாவும் மீனாவும் பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு போய் விறகு வெட்டிட்டு வந்து அதை வித்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சந்திரையா சாப்பாடு பேக்கை எடுத்துக்கிட்டு பொண்ணு மீனாவுக்கு பாயின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேலைக்கு கிளம்பி போறாரு. அதுக்கப்புறம் சாரதாவும் மீனாவும் விறகு வெட்டுறதுக்காக ஒரு கோடாலியை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போறாங்க. அப்புறம் ஒரு நல்ல மரமா பார்த்து அதை வெட்டிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா மீனா, நீ இங்கேயே இரு, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. நான் போய் அந்த குளத்துக்கிட்ட தண்ணி குடிச்சிட்டு வரேன். சரிங்கம்மா, ஆனா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சாரதா பக்கத்துல இருக்கிற குளத்துக்கிட்ட போறாங்க. ரொம்ப பக்கத்துல போய் அவங்க தண்ணி குடிக்கிறாங்க. சாரதா சரங்கி திடீர்னு உள்ள விழுந்துடுறாங்க. சாரதாவுக்கு நீச்சல் வராததால அவங்களை காப்பாத்த சொல்லி அவங்க கத்திட்டு இருந்தாங்க. மீனா, மீனா, தயவு செஞ்சு என்ன காப்பாத்து, நான் இந்த தண்ணியில விழுந்துட்டேம்மா அப்படின்னு சாரதா கத்திட்டு இருந்தாங்க. அவங்க கத்திட்டு இருந்ததை கேட்ட மீனா அங்க இருந்து ஓடி அந்த குளத்துக்கிட்ட வந்துடுறாங்க. தண்ணியில அப்படி மூழ்கிட்டு இருக்க அவங்க அம்மாவை பார்த்து அழறாங்க. நான் இப்போ சாக்க போறேன்னு நினைக்கிறேம்மா, நீயும் அப்பாவும் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லி சாரதா முழு சாந்த தண்ணியில மூழ்கி போயிடுறாங்க. மீனா அங்கேயே நின்று அம்மா அம்மான்னு கத்தி அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க. இந்த விஷயம் தெரியாத சந்திரையா சாயந்தரம் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வராரு. விறகு வெட்டுறதுக்காக போன பொண்ணு மனைவியும் ஏன் இன்னும் வரலன்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. சந்திரையா அவங்கள தேடிக்கிட்டு காட்டுக்கு வராரு. சாரதா, சாரதா, அம்மா மீனா, எங்கம்மா இருக்கீங்க? நீங்க 2 பேரும் எங்க இருக்கீங்க அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு காடு மொத்தம் தேடிட்டு இருந்தாரு. குளத்துக்கிட்ட மயங்கி விழுந்திருந்த பொண்ணு மீனாவை பாக்குறாரு. அப்புறம் பதட்டப்பட்டுக்கிட்டு பொண்ணு மீனா கிட்ட ஓடி வராரு. பொண்ணை எழுப்புறாரு. மயக்கத்துல இருந்து எழுந்த உடனே மீனா அவங்க எதிரில் இருக்கிற அவங்க அப்பாவை பார்த்து ரொம்ப சத்தமா அழறாங்க. அப்புறம் நடந்ததை எல்லாம் மீனா சொல்றாங்க. அத நினைச்சு சந்திரையா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு. ஐயோ சாரதா, என்ன இது இப்படி ஆயிடுச்சு அப்படி சொல்லி சந்திரையாவும் அழுதுட்டு இருந்தாரு. அப்புறம் அவரோட பொண்ணு மீனாவை சமாதானப்படுத்தி அங்க இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அப்புறம் மீனா அழுதுகிட்டே தூங்கிடுறாங்க. வேலை செஞ்சு ரொம்ப சோர்வா இருந்ததால சந்திரையாவும் தூங்கிடுறாரு. ஒரு நாள் இரவு மீனா தூக்கத்துல இருந்து எழுந்து அழுதுட்டு இருந்தாங்க. சாரதா பேயா மாறி மீனாவுக்கு எதிர வராங்க. ஆனா மீனா கொஞ்சம் கூட பயப்படல. அந்த பேயை பார்த்து அம்மா அம்மான்னு கத்திட்டு இருந்தாங்க. பேயான சாரதா மீனாவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. அப்புறம் விடிஞ்சதும் மீனா அந்த குளத்துக்கிட்ட வந்து அவங்க அம்மாவை நினைச்சு அழுதுட்டு இருந்தாங்க. அப்படியே சில நாள் கடந்து போகுது. காலையில முழுக்க மீனா அந்த குளத்துக்கிட்ட உட்காந்து அம்மா வேணும்னு அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் ராத்திரி முழுக்க சாரதா பேயா மாறி வந்து மீனா கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் மீனா அந்த குளத்துக்கிட்ட உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு தெய்வத்தை வெளியே வராங்க. மீனா பயந்துகிட்டே அந்த தெய்வத்தைய பாக்குறாங்க. பயப்படாதம்மா, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன். ஆமா, முதல்ல நீ யாருமா? தினமும் இங்க வந்து ஏன் அழுதுகிட்டே இருக்க? எங்களோட ஊரு இங்கதான் பக்கத்துல இருக்கு. நானும் என்னோட அம்மாவும் தினமும் இந்த காட்டுக்கு வந்து இங்க இருக்கிற விறகு வெட்டிட்டு போயிட்டு இருந்தோம். சரி, அப்போ இங்கேயே வந்து அழுதுட்டு இருக்க? என்னோட அம்மா தண்ணி குடிக்கிறதுக்காக இங்க வந்து இந்த குளத்துல விழுந்து இறந்துட்டாங்க. ஐயோ, அப்படியா? அப்படின்னா இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு என்னோட அம்மா வேணும். தினமும் நைட் அவங்க ஒரு பேயா மாறி வருவாங்க. தயவு செஞ்சு எங்க அம்மாவை எனக்கு திரும்ப கொடுங்க. உங்க அம்மாவை திரும்பி கொண்டு வர ஒரு மந்திர தண்ணியால தான் முடியும். அதை நான் உனக்கு கொடுக்குறேன். இந்த மந்திர தண்ணிய பேயா மாறி வர உங்க அம்மா மேல இதை நீ தெளிக்கணும். அப்போ உனக்கு உன் அம்மா திரும்ப வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த தேவதை மறைஞ்சிடுறாங்க. அப்போ மீனா அந்த மந்திர தண்ணியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு இரவு அவங்க அம்மா பேயா வந்த உடனே
இவங்க கிட்ட இருக்கிற இந்த மந்திர தண்ணிய அவங்க மேல ஊத்துறாங்க. அப்போ பேயா இருந்த அந்த சாரதா மனுஷியா மாறிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு மீனாவும் சந்திரய்யாவும் அந்த தேவதைக்கு நன்றி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அன்னையில இருந்து அவங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷமா ஜாக்கிரதையா வாழ்ந்துட்டு வந்தாங்க.